ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த டிப்ஸ்லாம் தெரியாம நான்வெஜ் சமைக்க போயிடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மட்டன் வேக வைக்கும் போது ஒரு கொட்டைப்பாக்கு ஆட் பண்ணீங்கன்னா மட்டன் சீக்கிரமே வெந்துடும். மட்டன் சுக்கா செய்யும் போது கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து அரைச்சு அந்த பவுடரை மட்டன் சுக்கா இறக்க போறதுக்கு முன்னாடி தூவி இறக்குனீங்கன்னா மட்டன் சுக்கா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். மட்டன் குழம்பு திக்காவும் ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட்லயும் வேணுமா? கொஞ்சம் தேங்காய், 4 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கசகசா சேர்த்து அரைச்சு ஒரு கொதி வந்ததும் இறக்குனீங்கன்னா மட்டன் குழம்பு திக்காவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். கடையில கிடைக்கிற மாதிரியே வீட்லயும் சிக்கன் 65 செய்ய ஆசையா? சிக்கன் மேரினேட் பண்ணும் போது கொஞ்சம் தயிரோ இல்ல பாலோ சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல்ல அதே டேஸ்ட்ல உங்களுக்கு சிக்கன் 65 ரெடி. சிக்கன் கிரேவி நல்ல டேஸ்டாவும் திக்காவும் கிடைக்கணும்னா தேங்காய்க்கு பதிலா நீங்க வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு அது கூட சேர்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்காவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். எப்போதும் போல ஒரே சமையல் எண்ணெயில மீன் குழம்பு தாளிக்காம நல்லெண்ணெயில தாளிச்சிங்க அப்படின்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி இறக்க போறதுக்கு முன்னாடி ஒரு கை சின்ன வெங்காயம், 4-5 பூண்டு தட்டி சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா மீன் குழம்பு அட்டகாசமான சுவையில இருக்கும். மீன் வறுக்கும் போது மசாலா பிரியாம வரணுமா? மீன் மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்து மேரினேட் பண்ணி வைங்க. மீன் மசாலா கடாயில ஒட்டாம அழகா வரும். பாத்திரத்துல இருந்து நான்வெஜ் ஸ்மெல் போறதுக்கு ஒரு ஈஸியான டிப் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. எப்போதும் போல சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுல யூஸ் பண்ண டீத்தூள் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான டீத்தூள் லைட்டா அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுல நான்வெஜ் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.